இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் எப்படி க்ரன்ச் ஸ்டிச் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அதுக்கு வந்து தேவையானது வந்துட்டு ஆக்சுவலாக கொஞ்சம் பெரிய நீடிலாக இருந்துச்சுன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து 4.5 mm வந்து கிராச்செட் ஹூக் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த கிராச்செட் ஸ்டிச்சில் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு ஸ்லிப் நாட் போட்டுக்கோங்க. ஸ்லிப் நாட் போடும்போது வந்து இந்த மாதிரி கிராஸில் வச்சுட்டு ஹூக்கை வந்து இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. நாட் இப்படி விழுந்துருச்சா, இப்போ வந்து இது ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு 21 செயின் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இது 1 செயின், இது 1 செயின். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு போட போகிறது இந்த இது லூப்பு வந்து நெக்ஸ்ட்டு செயினுக்கு. இது நெக்ஸ்ட்டு செயினுக்கு 3 4 5. இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து 5 செயின் வரும். நான் இந்த இடத்துல பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு 21 செயின் வரும்போது காமிக்கிறேன். இப்போ நான் வந்து 21 செயின் வந்து நான் போட்டுட்டேன். செயின் போட்டுட்டேன். இப்போ இந்த செயின் இருக்கு இல்லையா, அதையும் ஸ்கிப் பண்ணிட்டு இந்த ரெண்டாவது செயினையும் ஸ்கிப் பண்ணிட்டு இந்த தேர்ட் செயின் இருக்கு இல்லையா, இந்த தேர்ட் செயின்குள்ளால் இன்சர்ட் பண்ணி ஸ்லிப் நாட் போட்டுருங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. இந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்து அடுத்த செயின் வந்து நீங்கள் இனிமேல் வந்துட்டு ஹாஃப் டபுள் ஒரு செயினில் வந்து ஹாஃப் டபுள் க்ரோஷே, அடுத்த செயின் வந்து ஸ்லிப் ஸ்டிச், அப்புறம் ஹாஃப் டபுள் க்ரோஷே, ஸ்லிப் ஸ்டிச், இந்த மாதிரி போகணும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டிச் வந்து ஹாஃப் டபுள் க்ரோஷே, ஹாஃப் டபுள் க்ரோஷேக்கு வந்து அதாவது திருப்பி காமிக்கிறேன் இருக்க. இப்படி ஒரு ரொட்டேஷன் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு செயின்குள்ளால் இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு யானை ஒர்க் பண்ணி அவுட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஹூக்கில் வந்து 3 செயின்ஸ் இருக்கும். இந்த 3 செயின்ஸ்குள்ளாலையும் யானை ஒர்க் பண்ணி புல் அவுட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஹாஃப் செயின் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்லிப் ஸ்டிச்சு நெக்ஸ்ட்டு செயின்குள்ளால் இன்சர்ட் பண்ணி ஸ்லிப் அவுட். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு ஹாஃப் டபுள் க்ரோஷே, இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு ஸ்லிப் ஸ்டிச், half double crochet, இது லாஸ்ட் ஸ்டிச்சில் இப்போ நம்ம வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டோம். ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு எப்போவுமே வந்து ஸ்லிப் ஸ்டிச்சோடு தான் முடியும். இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கு 2 செயின் அடிஷ்னலாக போட்டுட்டு டர்ன் ஓவர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த செயின் கூட தான் இந்த செயின் கூட தான் இந்த 2 செயினும் இருக்குது. அதனால் இந்த செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போது இதில் ஒரு கவனிக்க வேண்டியது இருக்குது. இந்த ஹாஃப் டபுள் க்ரோஷே போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஹாஃப் டபுள் க்ரோஷே இருக்கிற இந்த ஸ்டிச்சை தான் நீங்கள் வந்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு அடுத்து ஸ்லிப்பாக இருக்கக்கூடிய ஸ்லிப் ஸ்டிச்சில் வந்து இந்த ஸ்லிப் ஸ்டிச்சில் வந்து ஹாஃப் டபுள் க்ரோஷே போடணும். ஓகேங்களா? இப்போ இந்த ஹாஃப் டபுள் க்ரோஷேயில் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு ஹாஃப் டபுள் க்ரோஷே, இந்த ஸ்லிப் ஸ்டிச் இருக்கு இல்லையா ப்ரீவியஸ் இதோட,
அது கூட இன்சர்ட் பண்ணி half double crochet போட்டுருங்க. போட்டிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த half double crochetயோட இது இருக்குது இல்லையா, அந்த செயினில் வந்து ஸ்லிப் ஸ்டிச். இப்போ நெக்ஸ்ட் இந்த ஸ்லிப் ஸ்டிச் இருக்கு இல்லையா, அதில் வந்து half double crochet. செயின்குள்ளால் இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்லிப் ஸ்டிச். நெக்ஸ்ட்டு half double crochet. ஸ்லிப் ஸ்டிச். இப்போ நான் இந்த இடத்துல பாஸ் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் வரைக்கும் இது எண்டு வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த நெக்ஸ்ட் ஸ்டிச் இருக்குது இல்லையா, இதில் இன்சர்ட் பண்ணி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த ஒரு செயின் இருக்கிறதுல எப்போவுமே நான் இதில் வந்து ஸ்லிப் ஸ்டிச்சில் தான் கம்ப்ளீட் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் இருக்கு இல்லையா, இது வந்து இப்போ நம்ம half double crochet பண்ணுறதுக்கான ஸ்டிச்சு. ஸோ அதில் half double crochet போட்டுருங்க. இங்கே இருக்குது இல்லையா, அதாவது இந்த ஸ்டிச் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு ஸ்டிச் இருக்குதுல்ல, இந்த ஸ்டிச்சுக்குள்ளால் இன்சர்ட் பண்ணி நீங்கள் ஸ்லிப் ஸ்டிச் போட்டுடணும். ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 2 செயினை 1 2 நேரத்தை நான் சொன்ன மாதிரி அந்த 2 செயின் இருக்கக்கூடிய அந்த இது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து இந்த செயின் கூட ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. ஸ்லிப் ஸ்டிச் போட்டு நெக்ஸ்ட் செயினில் வந்து half double crochet. நெக்ஸ்ட்டு இது half double crochetயோட செயினில், ஸோ அதில் வந்து ஸ்லிப் ஸ்டிச். நெக்ஸ்ட்டு half double crochet. நெக்ஸ்ட்டு ஸ்லிப் ஸ்டிச், half double crochet, slip stitch, next half double crochet. இந்த ஸ்டிச் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளால இன்சர்ட் பண்ணி
கரெக்டாக விட்டுக்கோங்க. half double crochet. இப்போது இந்த half double crochet போட்டிருக்கோம். இந்த எண்ட் இருக்குது இல்லையா, இங்கே ஒரு செயின் இருக்குது, இங்கே ஒரு நம்ம half double crochet போட்டிருக்கோம். இப்போது இந்த டிப் இருக்குது இல்லையா, இதுக்குள்ளால் இன்சர்ட் பண்ணி, சரி இதில் இந்த சென்டரில் இதுக்குள்ளால் இன்சர்ட் பண்ணி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுருங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஈவனாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு 2 செயினு டர்ன் ஓவர் பண்ணிவிட்டு இந்த 2 ஸ்டிச்சு இருக்கக்கூடியதும் இதையும் ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டிச்சில் ஸ்லிப் ஸ்டிச். இந்த ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வாங்க, இங்கே எந்த எண்டில் நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டு ஸ்டிச்சு இப்போ இந்த சென்டர் இருக்கு இல்லையா, சென்டரில் இதுலேயும் இல்லை, இந்த சென்டரில் நீங்கள் இன்சர்ட் பண்ணி ஸ்லிப் நாட் போட்டுருங்க. ஸ்லிப் ஸ்டிச்சு போட்டுட்டு அகெயின் 2 ரவுண்ட். இப்போ நான் ஒரு 5-6 ரவுண்ட் போட்டுட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி காமிக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 5-6 ரவுண்ட் போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈவனாக ஒரே ஹைட்டாக ஒரே லெவலில் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி க்ரன்ச் ஆகி கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். இன்னொன்று ஸ்டிஃபாகவும் இருக்கும் இந்த ஸ்டிச்சு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து பேபிஸ்க்கு வந்துட்டு பெட்ஷீட்டு, பேபி பெட்ஷீட்டு இது யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பில்லோ கவர் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணலாம். பர்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணலாம். பவுச்சு இந்த மாதிரி. ஸோ நிறைய இதுக்கு வந்து இந்த பேட்டர்ன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஈஸி ஒரு க்ரன்ச்சு ஸ்டிச்சு. இப்போ உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேட்டர்ன் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா, ஆக்சுவலாக நான் இதில் வந்து நிறைய ஸ்டிச்சஸ் நிறைய பேட்டர்ன் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் என்னோடய சேனலில். ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது சஜஷன் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னாலும் கூட அது கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய ஸ்டிச்சஸ் வேணும் அப்படின்னு நிறைய இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஒன்று உங்களுக்கு வந்துட்டு நான் எப்போ அப்லோட் பண்ணுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஒன்று கிடைக்கும். தேங்க்யூ.